வணக்கம் அண்ட் வெல்கம் மக்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ASUS vivobook 16X Proவோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கடைசி வரையும் பாருங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அன்பாக்சிங் பார்த்துடலாம். இந்த லேப்டாப் நாங்கள் கடையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினோம். ஓப்பன் பண்ணிக்கிட்டால் உள்ள நம்ம யூஸ் பண்ணுற கீபோர்டில் எந்த ஒரு பாக்டீரியாவும் உள்ளே போகாத மாதிரி, இன்ஃபெக்ட் ஆகாத மாதிரி ஆன்டி பாக்டீரியல் கார்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கான மேனுவல் எல்லாமே கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அப் டு 3 years வரையும் உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக பேட்ரி சார்ஜர் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சார்ஜர், அதுக்கப்புறம் யூசர் மேனுவல் எல்லாம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ், எக்ஸ்ட்ரா ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குன்றதை கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கார்டு ஆட்டம். அதுக்கப்புறம் 2 சின்ன யூசர் மேனுவல்ஸ் பற்றி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா ASUS ஆப் நம்ம ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணி நம்ம ஃபோனில் இருந்து லேப்டாப்பை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது யூசர் மேனுவல் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்ததாக இந்த கார்டை ரிமூவ் பண்ணால் உள்ள லேப்டாப் இருக்கும். இப்போ வாங்க பார்க்கலாம். நல்லா சேஃபாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் லேப்டாப். நாங்கள் இந்த லேப்டாப் ஆனால் கடையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போய் வாங்கினோம். ஆன்லைனில் ஆர்டர் போட கிடையாது. இப்போ இந்த மேலே இருக்க டிஷ்யூ ஷீட்டாட்டம் ஒரு கவரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் லேப்டாப் ப்ராடக்ட் ஆகி வந்திருக்கு. இதை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். இது நான் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். கேமரா கேரளானால தான் கொஞ்சம் வீடியோ எடுக்க கஷ்டமாக இருக்கிறனால தான் இப்படி இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது ஓப்பன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பன் பண்ணிட்டோன்னே கீபோர்டுக்கும் அவங்க சேஃப்டிக்காக அந்த டிஷ்யூ ஷீட் ஃபுல்லாக வச்சு கவர் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லோரும் லேப்டாப் வாங்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா டிஸ்பிளே கொஞ்சம் டேமேஜ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. கன்ஃபார்மாக டேமேஜ் ஆகாது, ஆனால் எதுக்கு நம்மளுக்கு ரிஸ்க்கு. நீங்கள் கொடுத்துருக்க ஷீட்டை போட்டு எப்பயுமே க்ளோஸ் பண்ணிக்கோங்க லேப்டாப்பை. இப்போ இதை எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லேப்டாப்போட ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 16 inch டிஸ்பிளே ஃப்ரெண்ட்ஸ். லேப்டாப் ஃபுல் ஃப்ளெக்சிபிள் 180 degree அப் டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த லேப்டாப் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களால் சிங்கிள் ஹேண்ட்லலாம் யூஸ் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். கன்ஃபார்ம் டபுள் ஹேண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் தேவை. உங்களால் ஓப்பனே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ் சிங்கிள் ஹேண்டில். இப்போ ஆன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட பூட்டிங் பவர் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நேரத்தில் ஆன் ஆகுதுன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சீக்கிரமாக வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் என்னோடய ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் டிஸ்பிளேயில் பிரைட்னஸ் கம்மியாக வச்சுருக்கிறேன். இப்போ நான் எச்சா வச்சு காட்டுறேன், எவ்வளோ பிரைட்னஸ் வருதுன்னு பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே உங்களுக்கு இன்பில்ட்டாக அலெக்ஸாவும் வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். இது நான் ஆல்ரெடி வாங்கின லேப்டாப் தான் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக ஃப்ரெஷ்ஷாக அன்பாக்ஸ் பண்ண கிடையாது. ஒரு செட்டப்புக்காக நான் பாக்ஸ்லேருந்து எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்கி ஒரு 2 days தான் ஆகுது. ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே வச்சு நான் செட் பண்ணிட்டேன். அதுக்காக அப்படியே வீடியோ எடுத்துக்கலான்ட்டு இப்படி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதில் போட்டிருக்க ஸ்பெக்கெல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இதோட ப்ராசஸர் பார்த்திங்கன்னா ryzen 5600H ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் கிராஃபிக்ஸ் கார்டு பார்த்தீங்கன்னா AMD Radeon Vega 7 கிராஃபிக்ஸ் கார்டு ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த இதாக யூஸ் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். லேப்டாப் நல்லா ஸ்மூத்தாக, ஸ்பீடு சொல்லவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ், செம்ம ஸ்பீடு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு நார்மலாக காலேஜ் லேப்டாப்புக்கு இந்த லேப்டாப் வர்த்தான லேப்டாப் ஃப்ரெண்ட்ஸ். 55,000க்கு. இந்த லேப்டாப் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 54,990க்கு MB 11WS மாடல் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இது vivobook 16X Pro 12WS மாடல் ஃப்ரெண்ட்ஸ். இது மோஸ்ட்லி ஆன்லைனில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இது கேமராவுக்கு பார்த்திங்கன்னா கேமரா சேஃப்டி ஃபீச்சர் ஃப்ரெண்ட்ஸ். தேவையில்லைன்னா லாக் பண்ணிக்கலாம், கேமரா ஒர்க் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஷட் டவுன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஷட் டவுன் பண்ணுறதும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ நேரத்தில் ஷட் டவுன் ஆகுதுன்னு. இது பார்த்தீங்கன்னா 16GB RAM அண்டு 512GB ROM ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching.